எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுத பூஜைக்கும் தீபாவளிக்கும் இப்போ இறக்கின ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாத்திரங்கள் எல்லாமே ரொம்ப பிடிச்ச வகையில் இருக்க போது பழைய பாத்திரங்கள் மாற்றிட்டு புதுசு வாங்கணுன்னு பட்சத்தில் நீங்கள் தாராளமாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ராடக்ட்ஸில் இவ்வளோ அழகாக இருக்கா, தரமாக இருக்கா, ஷேப்ஸ்லாம் இப்படி இருக்கான்னு சர்ப்ரைஸ் ஆக வகையில் தான் இருக்கும். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ் மெட்டல் கார்ப்பரேஷன் சென்னை பாடியிலேருந்து. ஸோ 1980 இந்த கடை இதே இடத்துல தான் இருக்குது. தரத்தில் எந்த குறையும் கிடையாது. ஸோ உள்ளே வாங்க, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போயலாம், டக்குன்னு வாங்க. பாத்திரங்கள் எல்லாமே புதுசாக சர்ப்ரைசிங்காக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் இருக்குது. கல்யாண சீர்வரிசைக்கு புதுசாக வாங்கி இல்லை நீங்கள் யூஸ் பண்ணணுன்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆப்ஷனான இருக்கும் இந்த ஷாப்பு. வீடியோஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அடுக்கு பாத்திரங்கள், அதாவது ஃப்ரிட்ஜில் எல்லாம் மாவு அரைச்சி வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டீலில் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாருங்கள், இதெல்லாம் புதுமையான டிசைன், நல்ல ஒரு கர்வ்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அந்த கர்வில் இருக்கிறது எல்லாத்துக்குமே பீகாக் டிசைன் போட்டு இருக்குது. ஸோ நான் பார்த்த வரலும் ஃப்ளார் ட்ரீ தான் பார்த்துருக்கேன். பீகாக் டிசைன் போட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இதுலேயும் உள்ளடுக்கு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் இருக்குது, சைஸஸ் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃப்ளார் பிரிண்ட்டு. ஸோ நல்ல ஒரு லீஃப் மாடல் மாதிரி இருக்குது பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு நிறைய சைஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பிளெயினில் வாங்கினாலும் வாங்கிக்கலாம், அதுலேயே உங்களுக்கு டிசைன் போட்டதும் இருக்குது. ஸோ கல்யாண சீர்வரிசைக்கு இங்கே ஆஃபர் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் அதையும் விசாரித்து பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் ஆர்டர் ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ராடக்ட் கூட நீங்கள் கொரியர் பண்ணுவாங்க, நீங்கள் அதுவும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் டிசைன்ஸ் மட்டுமே இருக்குது. ஸோ உள்ளடுக்கு பார்த்துருக்கனால நீங்கள் மாவு நிறைய அரைச்சி ஸோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஃப்ளவர் பேட்டர்ன்ஸ் இருக்கிற மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஹாட் அரைவல்ஸ் தான். ஸோ நீங்கள் பார்த்தது பிளெயினில் டிசைன் போட்டது. நெக்ஸ்ட்டு ஃப்ளார் பிரிண்ட் போட்டு பிளெயினில் இருக்குது. இல்லை வெறும் ஃப்ளார் பிரிண்ட் மட்டும்னாலும் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெஹந்தி டிசைன். ஸோ இது பார்த்திங்கன்னா பழைய காலத்தில் வர ஷேப்ஸ் மாதிரி இருக்குது. ஸோ நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ், சர்ப்ரைசிங்கான ஷேப்ஸில் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப அழகான ஒரு பாத்திரம் பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த விதமான கண்டெய்னருக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷேப்ஸில் உங்களுக்கு கடாய்ஸ் இருக்குது, குண்டாஸ் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது டிரான்ஸ்பரண்ட்டான லிட்டு, அதே ஷேப் தான். உள்ளே பாருங்கள் டிசைன்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ரொம்ப ரீசன்ட் ஹாட் அரைவல்ஸ் தான். ஸோ டிரான்ஸ்பரண்ட் லிட்டில் சம்பட வகையில் இருக்குது. விண்டோஸில் சம்படம் இருக்குது பார்த்திங்களா, அதுவும் இருக்குது. ஃப்யூச்சர் வீடியோஸில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதையும் நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். சம்பட வகையில் பாருங்கள் டிரான்ஸ்பரண்ட் லிட்டு. ஸோ இது உடையாது, நல்ல ஃபைபர் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிராண்டடான ஒரு குவாலிட்டி தான். கிளாஸோ என்னவோ அப்படின்னு நினைக்க வேண்டாம், நல்ல ஒரு ஃபைபர் மெட்டீரியலில் தான் இருக்குது. ஸோ ஷேப்ஸ் பாருங்களேன், இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான சம்பட ஷேப்ஸு இப்போ ரீசெண்டாக அரைவலானது. பிளெயினாக நம்ம பார்த்துருப்போம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. இது கூஜாலாம் இருப்பாங்க பார்த்திங்களா, கூஜா ஷேப் மாதிரி இருக்குது பாருங்கள். இது ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் பெரிய சைஸஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெப்பர் தூள், சீரகத்தூள், அந்த மாதிரி சின்ன சின்ன தூள் போட்டு வைக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ட்ரிப்ளி கடை. இது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அந்த வகையில் ஷேப்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்லேயும் இருக்குது, ஹைட்டான ஷேப்ஸ்லேயும் உங்களுக்கு இருக்குது. ஸோ நல்ல ஒரு திக்னஸில் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சின்னது, ஒரு 1/2 கிலோ செய்கிற அளவுக்கு இருக்கும். 1 பாட் ரெசிப்பியும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது கறி சமைக்கிறனாலும் சமைச்சிக்கலாம். நான்வெஜ்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதம் கூட நீங்கள் வடிச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய ஷேப்ஸ்லேருந்து சின்ன ஷேப் வரலும் இருக்குது, உங்களுக்கு சைஸஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ட்ரிப்ளி கடாய் சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நல்ல திக்காக இருக்கும், நல்ல ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இது ஹைட்டான வகையில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீமர், நல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்குது பாருங்கள். நீங்கள் இப்போ கொழுக்கட்டை அந்த மாதிரி ஏதாவது கிழங்கு அந்த மாதிரி வேக வைக்கிற பட்சத்தில் இது யூஸ் பண்ணிக்கலாம். அடியில் இருக்கிறது வாட்டர் போட்டுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ வேரண்டிஸும் இருக்குது, உங்களுக்கு கார்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க பார்த்துக்கோங்க. ஸோ லிட்டில் ஸ்டீம் பொறுக்க ஆவியும் இருக்குது. இது பெரிய சைஸில் இருக்குது, நல்ல ஒரு அடி கனமானதாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கீழே இருக்கிறது நீங்கள் மல்டிபர்பஸ் யூஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது சர்விங் கண்டெய்னராகவோ இல்லை ஏதாவது கறி சமைக்கிறக்கோ அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டீமர் மட்டும் இல்லாமல். இப்போ பார்க்குறது நீங்கள் 2 விதமான ஸ்டீமர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக 3 லேயர்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒரே இதில் நீங்கள் பெருசாக வாங்கி வச்சுக்கலாம், இல்லை சின்னது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த ஷாப்பில் உங்களுக்கு ஆல்ரெடி லெஸ் மார்ஜின் ப்ரைஸாக இருக்குது. அதனால தான் நான் இந்த ஷாப்பை உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்ருக்கேன்.
மற்ற கடையில் கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே உங்களுக்கு லெஸ் மார்ஜின் ப்ரைஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஜோர்தால ஷேப்ஸ் இப்போ புதுசாக வந்திருக்குங்க. அதுலேயும் பிரிண்ட் போட்ட மாதிரி வந்துருக்குது. இன்னுமே சூப்பர் கலெக்ஷன். ஸோ விதவிதமான சைஸஸில் இருக்குது. உங்களுக்கு சர்விங் பவுலாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குக்கிங் வேர்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுலேயும் வந்து பிரிண்ட்டு பார்த்திங்கன்னா ஃப்ளாரல் பிரிண்ட் மட்டும் இல்லாமல் மெஹந்தி பிரிண்ட்டு இல்லை கோலம் அந்த மாதிரி ரங்கோலி கோலம் அந்த மாதிரி கூட இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பேட்டர்னில் தான் வரும். வாசலில் ஒரு கோலம் போடும் பார்த்திங்களா, ஸ்வஸ்திக் அந்த மாதிரி ஒரு வாஸ்து கோலம் அந்த மாதிரி கூட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஸோ சைஸஸ் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது குண்டா வகைகள். அதாவது பார்த்திங்கன்னா இது ரீசண்டான ஹாட் அரைவல் குண்டா. அதில் லிட்டு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. ஸோ நீங்கள் இதில் ரசம் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். மல்டிபர்பஸ் கடாய்ஸ் குண்டாஸ் தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கிறது. இதில் சைஸஸ் பார்த்திங்கன்னா சின்னது பெருசுமாக காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ டிஃப்ரெண்ட் 2 ஷேப்ஸில் இருந்தது. அதாவது வந்து ஒன்று உருளி ஷேப், இது புதுசாக அரைவல் ஆனது. இதில் சொம்பு வகைகளும் இருக்குங்க இந்த ஷேப்ஸில். நெக்ஸ்ட் வீடியோஸில் அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ சின்ன சைஸும் பெரிய சைஸும் காட்டுறேன். பக்கத்தில் இருக்கிறது இன்னொரு விதமான ஷேப்பு. ஸோ லிட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஒரு லிட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து புது விதமான ஷேப்பு. அதாவது குடம் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஷேப்பில் இருக்குது. கும்பகோணம் குடம் சொல்லுவாங்க, அந்த ஷேப்பில் இருக்குது. உருளி ஷேப் அதாவது பானை ஷேப்லேயும் இருக்குது. ஸோ சைஸஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஷேப்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லிட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோஸில் கிறிஸ்மஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது, எக்கச்சக்க ஹாட் அரைவல்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் 1 by 1 நம்ம பார்க்கலாம். ஸோ தேங்க்ஸ் ஃபார்